மழைக்காலம் வந்தாச்சு, கூடவே சேர்ந்து இருமல், சளி, தொண்டைவலி இதெல்லாமே சேர்ந்து வந்துடும். இது வந்துருச்சு அப்படின்னா வீட்டில் இருக்கிற கிச்சன் பொருட்கள் வச்சு எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அண்ட் பெஸ்ட் மெடிசன் என்னன்னா தேன் தான். தேனோட மிளகு பொடியை சேர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னா இருமல் சரியாயிடும். அதே மாதிரி தேன் கூட லவங்கப்பட்டை பொடியை வந்து சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட சுவாச குழாய் வந்து சுத்தமாகும், தொண்டை புண் சரியாகும், அதே மாதிரி இருமலும் சரியாகும். அதே மாதிரி தேன் கூட இஞ்சி விழுது சேர்த்து சாப்பிட்டோம்னா இருமல் சரியாகும். பொதுவாக தொண்டைவலி, இரும்பல் இதெல்லாம் வந்தாலே வந்து நாட்டுக்கோழி சூப் வச்சு குடி சரியாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கான ப்ரூஃப் எதுவுமே கிடையாது. நம்ம சூடாக சாப்பிட்றதுனால நம்மளுக்கு தொண்டைக்கு வந்து இதமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாக வந்து சூப்பில் வந்து பூண்டு, வெங்காயம், மிளகு, அதுக்கப்புறம் சீரகம் இந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து இம்யூனிட்டி வந்து ரொம்பவே அதிகம்.